எல்லா இடத்துலையும் வந்து பனி பெஞ்சிட்டு இருக்கிற நேரம், ரொம்ப ஒரு குளிர் இருக்கிற நேரம், நிறைய வீட்டில் குழந்தைகளுக்கு வந்து இரவு நேரத்தில் லொக்கு லொக்குன்னு இருமல் சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற நேரம், சளியும் இருமலும் தும்மலும் மூக்கடைப்பும் நிறைய பெருகி இருக்கக்கூடிய இந்த பருவத்தில் இதை வந்து எடுத்ததுக்கெல்லாம் நம்ம உடனடியாக போய் ஒரு மருத்துவரை பார்த்து சளி நிறையா இருக்குது, இருமல் நிறையா இருக்குது, உடனே இருமலுக்கு ஒரு மருந்து கொடுங்க, இருமலுக்கு ஒரு டானிக் வாங்கி குடிக்கிறது, உடனடியாக அதை நீக்கணுங்கிறதுக்காக எடுப்புலேயே வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு ஆனால் அந்த பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் வரக்கூடிய அக்யூட் பிராங்கைட்டிஸ்க்கு நம்ம தடாலடியாக இருமலை முதல்ல நிறுத்தக்கூடாது, காஃப் சிரப்பை வாங்கி குடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சளியை வேகமாக இளக்கி வெளியேற்றுவதற்கு உதவியான உணவையும் மருந்து எடுத்துக்கணும். அதில் முக்கியமானது மிளகு. நல்ல ஒரு அரை டம்ளர் பாலில் கொஞ்சம் 2-3 மிளகு, நல்ல ஒரு அரை ஸ்பூன் 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், நல்ல பனங்கள் கண்டு போட்டு சூடாக இளஞ்சூடாக நம்ம வந்து ஆற்றி குடித்தோன்னா சளியை நல்லா வெளியேற்றுறதுக்கு உதவும். மணத்தக்காளி கீரை, தூதுவளை கீரை, இந்த மாதிரியான கீரைகளை வந்து இந்த பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் பயன்படுத்தினோன்னா அதுவும் அதுக்குரிய அந்த மியூக்கோலைட்டிக் அப்படிம்பாங்க, சளியை இளக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையுடைய பொருள் வந்து இந்த தூதுவளை மணத்தக்காளிலாம். அந்த கீரையை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். குறிப்பாக தூதுவளையை வந்து நல்லா ரசமாகவோ, தூதுவளையை சில பேர் துவையல் மாதிரி அரைப்பாங்க, சட்னி மாதிரி அரைச்சி தூதுவளை சட்னி அரைப்பாங்க. சில பேர் தோசை மாவுலேயே தூதுவளை கீரையை நல்லா அரைச்சி தோசை மாவில் கலந்து சுடுவாங்க. அது வந்து நல்ல இந்த மழைக்காலத்தில் சளியை வந்து இளக்கி மியூக்கோலைசிஸ் பண்ணி வெளியேற்றுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த மாதிரி பிராங்கைட்டிஸ் இருக்கிறவங்க செய்யக்கூடிய ரொம்ப எளிதான இன்னொரு வேலை வந்து துளசி கஷாயம். நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்து அந்த துளசியை நல்லா 1 டம்ளர் தண்ணி ஊற்றி 1/4 டம்ளராக வற்ற வச்சுட்டு அந்த கஷாயத்தில் ஒரு அரை ஸ்பூன் தேன், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு அந்த கஷாயத்தை குடிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிராங்கைட்டிஸில் வரக்கூடிய இருமலையும் நல்ல சளியை வெளியேற்றுவதற்கும் உதவும். இன்னொன்று வந்து ஆடாதோட இலைன்னு சொல்லுவாங்க. ஆடாதோட இலைங்கிறது வந்து நல்ல நம்ம நெட்டிலிங்க மரத்து இலை மாதிரி நீளமான ஓரங்களில் வளைவோடு இருக்கக்கூடிய இலை ஆடாதோட இலைன்ட்டு. உங்களுக்கு தெரியலன்னா இதனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள்ட்டையோ நல்ல வயது முதிர்ந்தவர்கள்ட்டையோ கேட்டால் அந்த இலையை வந்து காட்டி தருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆடு தின்னாப்பாளையையும் ஆடாதொடையும் குழப்பிக்கிறாங்க. ஆடு தின்னாப்பாளைங்கிறது வந்து தரையில் ஒட்டி வளரக்கூடிய வறண்ட பூமியில் வரக்கூடியது, அது சாப்பிடவே கூடாது, அது வந்து வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடிய இலை. ஆடாதொடைங்கிறது ரொம்ப குழந்தைகளுக்கு இந்த பிராங்கைட்டிஸில் வந்து சளியை வெளியேற்றுவதற்கு மிக உதவியாக இருக்கக்கூடியது. அதை தாண்டி ஆடாதொடை வந்து நல்லா இரத்த தட்டுக்களை உயர்த்தும். நம்ம எப்படி நிலவேம்பு டெங்குக்கு பயன்படுதோ அது மாதிரி ஆடாதொடையும் இந்த டெங்கு நோய்களில் இரத்த தட்டுக்கள்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட் குறைவுக்கு நல்லா பயன்படும். பெண்களுக்கு ரொம்ப மாதவிடாய் சமயத்தில் அதிக இரத்தப்போக்கு இருந்தால் அதை குறைக்கிறதுக்கும் இந்த ஆடாதொடை பயன்படும். ரொம்ப சாதாரணமாக சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு இதில் ஆடாதொடையில் 1 இலை அல்லது 2 இலை வந்து எடுத்து நல்லா சின்னதாக கிழிச்சு போட்டு அதில் சாறு எடுத்து அந்த சாறையும் கொஞ்சம் தேனையும் குழைச்சி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த ஆடாதோட இலையை நிறைய போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கஷாயம் எடுத்து அதை நல்லா வெல்லம் பனை வெல்லம் சேர்த்து ஒரு பாகு மாதிரி சிரப் மாதிரி காய்ச்சி வச்சு அந்த சிரப்பை வந்து இந்த மழைக்காலத்தில் பனிக்காலத்தில் கொடுத்தோன்னா சளியை வெளியேற்றி இருமலை நிறுத்தும். மியூக்கோலைசிஸ் பண்ணி சளி ஒட்டிகிட்டு இருக்கிற சளின்னா அதை நல்லா வெளியேற்றிட்டு அப்படியே படிப்படியாக இருமலை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இன்னொன்று நல்ல மனம் இருக்கக்கூடிய நல்ல மோந்து பார்த்தாலே நல்ல ஸ்மெல் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் வந்து அரத்தை, சித்தரத்தை அப்படிம்பாங்க. நல்ல மஞ்சள் மாதிரி இருக்கான செடி. அதில் வந்து சித்தரத்தை அடியில் இருக்கும் அந்த வேர்பகுதியில். அந்த சித்தரத்தையை வந்து நல்லா பொடி செஞ்சு இருமல் இருக்கிற காலத்தில் ஒரு 3 சிட்டிகை 4 சிட்டிகை எடுத்து தேனில் குழைச்சி கொடுத்தோன்னா இருமலையும் குறைக்கும், இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய அழற்சியும் குறைக்கணும்னு இன்றைய அறிவியல் தரவுகள் வந்து ரொம்ப உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து நல்ல பிராங்கைட்டிஸ்க்கு மிகச்சிறப்பான ஒரு மருந்து, ஒரு உணவும் கூட. இந்த மாதிரி நம்ம இருமல் நிறைய இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சளியை வெளியேற்றி இருமலை நிறுத்துறதுக்கு தான் உதவியாக செய்யணும். அதே மாதிரி இன்னொரு ரொம்ப எளிதான விஷயம் என்னென்னா அடிக்கடி வெந்நீர் அருந்த செய்வது. ரொம்ப இருமல் இருக்குது, இருமல் குறைய மாட்டிங்கன்னா தொடர்ச்சியாக கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர் குடித்தாலே அவங்களுக்கு வந்து அந்த சளி இளகி இருமலும் தடைபடுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ ஒருவேளை பிராங்கைட்டிஸ் இருக்குது, அதோடு சேர்ந்து நிறைய ஜுரம் இருக்குது, நிறைய காய்ச்சல் அடிக்குது, காய்ச்சல் குறைய மாட்டேங்குதுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்க மருத்துவர்களை போய் நம்ம பார்த்துடணும்.
லேசாக இருமல் தானே இருக்குது, சளி தானே இருக்குன்னு 3-4 நாள் 5 நாள் வச்சுட்டே இருக்கக்கூடாது. 2 நாள் 3 நாளில் நம்ம இப்படி கைப்பக்குவமாக நல்லா தூதுவளை கஷாயம் இல்லை ஆடாதோட கொடுக்கறது, துளசி கஷாயம் இதெல்லாம் கொடுத்து சரிப்படலை, அது இல்லாமல் தொடர்ந்து காய்ச்சலோடு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா பின்னணியில் ஏதாவது நல்ல நிமோனியா மாதிரி தொந்தரவுகள் இருக்கா, இல்லைன்னா வேற ஏதாவது நாள்பட்ட டெங்கு மாதிரியான ஃபீவரோட அதில் வந்த சளி சேர்ந்த விஷயமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நேரத்தில் சில குழந்தைங்களுக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ் கூட ஆரம்பத்தில் சாதாரண பிராங்கைட்டிஸ் மாதிரி தான் தெரியும், நல்ல இருமல் சளியோடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த காரணங்கள்னால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்றாற் போல சிகிச்சையை கொடுக்கணும். இந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் உணவில் வந்து நீர் காய்கறிகளை எடுக்கக்கூடாது, இனிப்பு அதிகம் எடுக்கக்கூடாது, பால் நிறைய சேர்க்கக்கூடாது, எல்லா உணவுகள்லையும் மிளகுத்தூள் நிறைய சேர்த்துக்கொள்ளணும். இனிப்பு தேவைப்படுற இடத்துல தேனும் பனை வெல்லமும் மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்படி இருந்தால் தான் இந்த பிராங்கைட்டிஸ்லேருந்து வெளியே வர முடியும்.